ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பஜ்ஜீஸை எப்படி குயிக்காக ப்ரீட் பண்ணால் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது, அதனால தான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோவாக அதை போடுறேன். நம்ம அதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸ்டெப் நம்பர் 1, நம்ம பஜ்ஜீஸ் குயிக்காக ப்ரீட் ஆகணும்னா நம்ம இண்டிவிஜுவல் ப்ரீடிங்கில் தான் போடணும். அப்போ தான் எந்த ஃபைட்டும் இல்லாமல் சீக்கிரமாக ப்ரீட் ஆகும். இதே நீங்கள் குரூப் ப்ரீடிங் போட்டிங்கன்னா பானைக்கு சண்டை வரும், மேல் ஃபீமேல் கூட சண்டை வரும். மேல் தனக்கு பிடிச்ச ஃபீமேலை சூஸ் பண்ணும், ஃபீமேல் நமக்கு பிடிச்ச மேல் சூஸ் பண்ணும். இது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஏன்னா நம்மளுக்கு ஏற்ற சிக்ஸ் வராது. இப்போ நம்மளுக்கு 2 ஸ்பேங்கிள் போட்டு ஸ்பேங்கிள் சிக்ஸ் வரணும்னு நினச்சிங்கன்னா அது அப்படி வராது. ஸ்பேங்கிளும் ஒரு நார்மல் கூட மேட் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், இண்டிவிஜுவல் ப்ரீடிங்கே போடுங்க. ஃபைட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவும் ப்ரீடிங் ஆகும். ஸ்டெப் நம்பர் 2, நீங்கள் உங்களோட பஜ்ஜீஸை ப்ரீடிங்கு செட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் கேஜ் எல்லாத்தையும் செட் பண்ணியே வச்சிடணும். கேஜில் இருக்கிறது எல்லாத்தையும் பாட்டு, ஸ்டிக்கு, கட்டில் போனு, வாட்டர் ஃபீடு, ஃபுட் ஃபீட்ரு, அது எல்லாத்தையும் செட் பண்ணியே வச்சிடணும். நீங்கள் பஜ்ஜீஸை உள்ளார விட்டுட்டு அதுக்கப்புறம் செட் பண்ணக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, பாட்டை 1 வாரம் கழிச்சு கட்டுங்க, 2 வாரம் கழிச்சு கட்டுங்கன்னு. அது ஏன்னா நல்லது தான். ஏன்னா லேட்டாக உங்களுக்கு மேட்டாகி ப்ரீடிங் ஆகி வைக்கும். நீங்கள் குயிக்காக ப்ரீடிங் ஆகணும், இந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கட்டில் போன் வைக்கிறது, பாட் மாட்டுறது, ப்ரீடிங் பாக்ஸ் மாட்டுறது, அந்த வேலை வச்சு வேணாம். ஏன்னா ரொம்ப பயந்துடும். அதுக்கப்புறம் ப்ரீடிங்கே ஆகாது. ரொம்ப பயந்துருச்சுன்னா ப்ரீடிங்கே ஆகாது, அந்த நிலைமைக்கு கூட போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் விடும் போதே எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு கேஜில் உங்களுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேர்ட்ஸை உள்ளே விடுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பாட்டை செட் பண்ணும்போது பெருசாக வச்சுருங்க. சில பேர் சின்னதாக வைப்பாங்க, அதுக்கப்புறம் யூடியூப்பு யாராச்சும் சொல்லுவாங்க பெருசாகிங்கன்னு, அதுக்கப்புறம் போய் பெருசாக வைப்பீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் வைக்கும்போதே பெருசாக வச்சாதான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்னதாக வச்சாலும் எக்கு வைக்கும், அவ்வளோக்கு இப்போ ஆச் ஆக்காது. நீங்கள் பெருசாக எக்கு வச்சாங்கன்னா தான் ஒரு 5-8 எக்கு வச்சு 5 எக்காச்சே அதில் இருக்கிற மாதிரி ஸ்பேஸ் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வைக்கும்போதே பெருசாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் கேஜி சைஸ் தான். மினிமம் 1.5 போதும். இதுவும் எனக்கு பத்தலை ப்ரோ, நான் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கணும், ஒரே ஒரு பேர் நல்லா சுதந்திரமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா 2க்கு 1.5 வைக்கலாம். அதுக்கு மேலே வச்சா ரொம்ப ஸ்பேஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதே ஒரு கரெக்டான அளவு. இந்த மாதிரி கேஜ் வச்சுருந்தால் உங்களுக்கு பேர்ட்ஸ் ரொம்ப பெயின்லெஸ்ஸாக இருக்க முடியும். நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்துருந்தா அதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி பறந்து விளாடணும். அதனால தான் இவ்வளோ பெரிய இது வைக்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கேஜில் ஒரு பேர் வச்சுருந்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டிக் மட்டும் வைங்க. ஒரு பேர் வச்சுட்டு ஒரு 3 ஸ்டிக் 4 ஸ்டிக்லாம் வைக்காதீங்க. ஏன்னா மேட் ஆகும்போது ஃபீமேல் இந்த ஸ்டிக்கும் அந்த ஸ்டிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ மேலுக்கு ஒரு மாதிரி ஆயிரும், அதுக்கப்புறம் மேட்டே ஆகாது. அதனால தான் சொல்கிறேன், ஒரே ஒரு ஸ்டிக் மட்டும் வைங்க. ஸ்டெப் நம்பர் 3, பஜ்ஜீஸ்க்கு வெறும் தினையை மட்டும் சாப்பிட கொடுக்கக்கூடாது. நீங்கள் அதோட சேர்த்து ப்ரீடிங் ஃபுட்டெல்லாம் கொடுக்கணும். ப்ரீடிங் ஃபுட்டில் சீட் மிக்சரு, ஸ்ப்ரவுட்ஸு, லீவ்ஸு, க்ரீன் லீவ்ஸு, கட்டில் போனு, அந்த மாதிரி எல்லா ப்ரீடிங் ஃபுட்ஸும் கொடுக்கணும். உங்களுக்கு ப்ரீடிங் ஃபுட்ஸை பற்றி தெரிலன்னா நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ரீடிங் ஃபுட்டுக்கு தனியான வீடியோ, அதில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்கலான்னு ப்ரீடிங் ஃபுட்டை வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன். நீங்களாம் ப்ரீடிங் ஃபுட்டு கொடுத்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹெல்த்லியாகவும் ப்ரீடிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்போ தான் சீக்கிரமாகவும் ப்ரீட் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்டெப்பு. ஸ்டெப் நம்பர் 4, நீங்கள் பஜ்ஜீஸ்க்கு தனியாக ப்ரீடிங்குன்னு கேஜி செட் பண்ண இடத்துக்கு நீங்கள் போகவே கூடாது. அந்த மாதிரி இடத்துல செட் பண்ணணும். இப்போ நீங்கள் அந்த கேஜை வச்சுருந்தீங்கன்னா காலையில் தினம் மாற்ற போகிறீங்களா, சாயங்காலம் நல்லா இருக்கா, எல்லாம் எப்படி இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்கான்னு மட்டும் போனால் போதும். அதுக்கு மேலே சில பேர் ஹால்லலாம் வச்சுருப்பீங்க, ஹாலில் தான் டிவி சவுண்ட் கேட்கும், எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க எப்பயுமே. அந்த மாதிரி இடத்துலலாம் வைக்கக்கூடாது. தனியாக அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும். அந்த இடத்துல யாருமே போகக்கூடாது. ஒரு நாளைக்கு 2 தடவை போகிற மாதிரி மட்டும்தான் இருக்கணும். அது டிஸ்டர்ப் ரொம்பவும் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த எலி பல்லி தொல்லைலாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த எலி பல்லி தொல்லைலாம் இருந்துச்சுன்னா அதை முதல்ல துரத்திட்டோ இல்லை ஏதாச்சும் பண்ணிட்டோ அதுக்கப்புறம் கேஜி செட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பயந்துடும். அந்த எலி பள்ளியெல்லாம் பார்த்துச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ப்ரீடே ஆகாது, எக்கும் வைக்காது. இந்த பள்ளி எக்கு லே பண்ணிச்சுன்னா அந்த எக்கை போய் குடிச்சிடும். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸ்டெப் நம்பர் 5,
நம்ம பஜ்ஜீஸோட பிரெயினுக்கு வந்து ரொம்ப முக்கியமானதே கால்சியம் தான். அதுக்கு நீங்கள் கட்டில் போனு இல்லைனா மினரல் பிளாக் வைக்கலாம். கட்டில் போன் வந்து உங்களுக்கு பெட் ஷாப்லேயும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த நாட்டு மருந்தெல்லாம் வைப்பாங்களா அந்த கடையிலையும் கிடைக்கும். இந்த மினரல் பிளாக் மட்டும் பெட் ஷாப்பில் மட்டும்தான் கிடைக்கும். பெட் ஷாப்பு, பெட்ஸ் மார்க்கெட்டு அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எது பெனிஃபிட்ஸோ அதே பார்த்துக்கோங்க. மினரல் பிளாக் வந்து செயற்கை ஃபுட்டு, கட்டில் போன் வந்து இயற்கை ஃபுட்டு. என்ன கேட்டிங்கன்னா கட்டில் போன் தான் நான்லாம் வைப்பேன். இதிலே கட்டில் போன் ஸ்டாண்டர்ட் இருக்கு பாருங்கள், நான் வாங்கிற வீடியோலே. அதனால் நீங்களும் கட்டில் போனே வைங்க. உங்களுக்கு கட்டில் போனில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு தெரிலனா நான் உங்களுக்காக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸ்டெப் நம்பர் 6, நம்ம பஜ்ஜீஸ் வந்து ப்ரீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எக் லே பண்ணும்ல, அந்த எக் லே பண்ணி அந்த சிக்கெல்லாம் ஹெல்த்திலியாக இருக்கிறதுக்கு நம்ம பேரண்ட்டுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்குறோமோ அதை அப்படியே போய் இதுக்கு சிக்ஸுக்கு கொடுக்கும். அதனால் நம்ம பார்த்தும் கொடுக்கணும், அதுக்கு அப்படியே நல்ல ஃபுட்டும் கொடுக்கணும். உங்களுக்கு சிக்ஸ் வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகணும்னா ஸ்ப்ரவுட்டும் சாஃப்ட் ஃபுட்டும் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்திங்கன்னா சிக்ஸ் எல்லாம் சீக்கிரமாக க்ரோத் ஆகும். சாஃப்ட் ஃபுட்டுனா ஊற வச்ச கோதுமை கொடுக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸில் வந்து பச்சை பயிறு கொண்டக்கடலை கொடுக்கலாம். பச்சை பயிர் கொண்டக்கடலை எப்படி கொடுக்கலான்னா, ஊற வச்சு அதை ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணி கொடுப்பாங்கல்ல, துணியில் கட்டி, ஈர துணியில் கட்டி ஜன்னலில் எங்கே வச்சு தொங்க விட்டால் காலையில் பார்த்திங்கன்னா இந்த சின்னதாக இருக்கும்ல, அந்த மாதிரி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் பாட்டையோ அல்லது ப்ரீடிங் பாக்ஸ்லையோ ஒரு கிளச்சி இல்லைன்னா 2 கிளச்சிக்கு ஒரு தடவையாச்சு பாட் அண்டு ப்ரீடிங் பாக்ஸை க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணால் தான் சிக்ஸ் வந்து அப்படியே உயிரோடு காப்பாற்ற முடியும். இல்லைனா சிக்ஸ் பாட்லேயோ அல்லது ப்ரீடிங் பாக்ஸ்லேயோ இருக்கிற பூப்பெல்லாம் அப்படியே சொதன்னு இருக்கும். பஜ்ஜீஸ் வந்து காலை அப்படியே மாட்டிக்கும். அதில் கூட சில இதெல்லாம் இறந்து போகும். எனக்கெலாம் நான் பிகினராக இருந்தப்போ அந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். நீங்களும் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமாச்சு நம்ம பேர்ட்ஸை நல்லா கவனிக்கணும். ஏதாச்சும் டிசீஸ் இருக்கா, ஏதாச்சும் சோர்வாக இருக்கா, மேல் ஃபீமேலும் சண்டை போடுதா, அப்படிலாம் பார்க்கணும். நீங்கள் கொஞ்ச நேரமாச்சே பேர்ட்ஸ்க்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் நீங்கள் பேர்ட்ஸை வந்து நல்லபடியாக காப்பாற்ற முடியும். இந்த ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா 1 வீக்கில் மேட் ஆச்சுன்னா 8 நாள் இல்லைனா 10 நாளில் எக் லே பண்ணிடும். நார்மலாக நம்ம பஜ்ஜீஸ் வந்து 3லேருந்து 8 எக் வரையும் பண்ணோம். லே பண்ண எக்கெல்லாம் 18லேருந்து 22 நாள் வரையும் 22 நாளில் ஆச் ஆகும். என்ன 30 நாள் 27 நாள் வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு எக் ஆச் ஆகணுன்னா தான் 18 நாள். அப்போ 2வது 8 20 அந்த மாதிரி டைம் இதாக ஆகும். ஒரு 6 எக் வச்சுச்சுன்னா கடைசி எக் ஆச் ஆகுனா 35 நாள் கிட்டே வந்துடும். அதனால் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணால் தான் பஜ்ஜீஸ்க்கு வந்து வெயிட் பண்ணால் தான் நம்ம பிரியாணிக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் எக் ஹேண்ட்லிங் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருங்க. 30 நாள் 35 நாள் கழிச்சு எக் ஹேண்ட்லிங் பண்ணி தூக்கி போட்டோம்னா ஏதாச்சும் பண்ணுங்கள். ஆச்சான சிக்ஸை வந்து 30 இல்லைனா 45 நாளில் பாட்டிலேருந்து வெளியே வந்துடும். வெளியே வந்த சிக்ஸை வந்து 3 இல்லைனா 4 நாள் கழித்து வெளியே எடுத்துடுங்க. அது வந்து தனியாகவே சாப்பிடுதா அப்படி பார்த்துட்டு எடுங்க. இல்லைனா பேரண்ட்ஸ் தான் ஊட்டும், நம்ம தான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எடுத்துருங்க. ஏன் எடுக்க சொல்கிறேன்னா, நான் சிக்ஸுக்கு தான் ஆபத்து. அடுத்த கிளச்சுக்கு வந்து மேல் ஃபீமேல் தயாராகும். அதனால தான் சொல்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.